நண்பன் காவல்துறை பீட்டு, இது கொரோனாவின் விழிப்புணர்வு பாட்டு. அரசு கூறும் அறிவுரைய கேட்டு உங்க வீட்டுக்குள்ள போட்டுக்கணும் பூட்டு. கண்டபடி ஊர சுத்தும் அன்பான இளைஞர்களே, காவல்துறை அறிவுரைய கொஞ்சம் நீங்க கேளுங்களே. கொரோனா பரவலத்தான் தடுக்கணும் தமிழர்களே, ஊரடங்கு உத்தரவ மதிக்கணும் உறவுகளே. விழித்திரு நண்பா, நீ விலகியிரு நண்பா, வீட்டில் இரு நண்பா, சொல்லும் பேச்ச கேளு நண்பா. குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருங்க, கொரோனா போற வரைக்கும் கொஞ்சம் பொறுங்க. இரவு பகலா காவல்துறை இருக்கும், உங்களை பாதுகாக்க அனுதினம் உழைக்கும். மருத்துவ துறையும் இங்கே கண்ணு முழிக்குது, தூய்மை பணியாளர்களும் சேர்ந்து உழைக்குது. தீயணைப்பு துறையும் நம்மை பாதுகாக்குது, மின்சார வாரியம் தான் வெளிச்சம் கொடுக்குது. விழித்திரு நண்பா, நீ விலகியிரு நண்பா, வீட்டில் இரு நண்பா, சொல்லும் பேச்ச கேளு நண்பா. அவசியம் இருந்தா வெளியில வரணும், அலட்சியமா இருந்தா உனக்கு மரணம். வரும் முன் காப்போம், விலகிய இருப்போம், வதந்திய நம்பாம தெளிவுடன் இருப்போம். தூய்மையாக இருந்திடுங்க, வீட்டை காக்க, பொது நலமா இருந்திடுங்க, நாட்டை காக்க. கொரோனா அறிகுறியால் பயப்பட வேண்டாம், நீங்க ஒத்துழைச்சா போயிடுமே அதுவே தானா. விழித்திரு நண்பா, நீ விலகியிரு நண்பா, வீட்டில் இரு நண்பா, சொல்லும் பேச்ச கேளு நண்பா. நீ விலகியிரு நண்பா, வீட்டில் இரு நண்பா, சொல்லு பேச்சு கேளு நண்பா, ப்ளீஸ்.